இந்த சம்மருக்காக உங்களுக்காக ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட் வந்து வந்திருக்கும். மினி ஏர் கூலர். இந்த ஒரு ஏர் கூலர் இருந்தா போதும் இந்த வெயில் காலத்தை நீங்க ஈஸியா கடத்திடலாம். நீங்க இப்போ உங்க கண்ணு முன்னாடியே பாத்தீங்கன்னா வந்து கூலிங்கான ஏர் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு இதுல புகை மாதிரி வருதுல, இது வந்து புகை கிடையாது. உங்களுக்கு தண்ணியை தான் இந்த மாதிரி புகை ஃபார்மேஷன்ல வந்து தள்ளிக்கிட்டு இருக்கு. ஸோ மேல வந்து நம்ம இந்த டேங்க்ல வந்து தண்ணி ஊத்திட்டோம், இல்ல ஐஸ் கட்டியை வந்து கிரஷ் பண்ணி போட்டிருக்கோம் அப்படின்னா க்ளோஸ் பண்ணிட்டு இந்த பட்டன் அழுத்தணும்னா உங்களுக்கு வந்து கூலிங்கான ஏர் வந்து அந்த தண்ணி வந்து காத்தா மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இதுல வந்து ஃபேன் ஆப்ஷனும் இருக்கு. ஃபேன்லயும் ஒரு 3 மோட் இருக்கு. இந்த கூலிங் ஏர்லயும் வந்து ஒரு 3 மோட் இருக்கு. டைமர் இருக்கு, லைட் இருக்கு. இதுல வந்து 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மினி கூலிங் ஃபேன் பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1450 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி. வேணுங்கிறவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான். தேங்க்யூ கைஸ், பாய்.